நம்ம ஒரு early years math activity பார்க்கலாம். This is the teaching learning material and we can use this to teach addition today. இந்த மாதிரி இருக்கு. ஸோ இதை வந்து வெல்க்ரோ வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். Let 3 be on the left hand side. 3 வந்து left hand sideலையும் 2 வந்து right hand sideலையும் இருக்கு. In this materials we can show 3 and 2. 1 2 3. இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைட் வந்து 2 1 2. ஸோ இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கவுண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். லைக் 1 2 3 4 5. ஸோ இது வந்து 5. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியல்ஸ் வச்சு வேறு வேறு நம்பர்ஸ் வச்சு சொல்லித்தரப்போ குழந்தைங்களுக்கு அடிஷன் ஈஸியாக இருக்கும். அண்ட் டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியலாக இருக்கனால மேத்ஸ் வந்து அவங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். அண்ட் பேசிக் ஆப்ரேஷன் ஸ்கில்ஸ் வந்து அவங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகும். இந்த ஸ்கில்ஸ் அவங்களோட ஃப்யூச்சர் கான்செப்ட் லேர்னிங் ஸ்கில்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். See you in the next video. Thank you.